Hi students, how are you? Hope you all fine. Today, welcome to UKG English subject. Okay, English subject. Yesterday we are learned about Tamil subject. Today we are learning English. Okay, then first alphabets. How many alphabets in English letters? How many? 26 alphabets. Then A, B, C, D, E, F, G, H, I, J, K, L, M, N, O, P, Q, R, S, T, U, V, W, X, Y, Z. Okay? Then all of you counted 26 alphabets. This is a small letters of the A, B, C, D. This one 26. Okay, total alphabets is 26 alphabets. Then next, right, take a course book, then page number 1313, page number 1313, okay. எப்போவுமே க்வெஸ்சன்ஸை நிறைய கேட்போம். வாட் இஸ் இட், வாட் இஸ் திஸ், வாட் இஸ் தட். ஓகே, வாட் இஸ் இட், இட் மீன்ஸ் பக்கத்தில், நம்ம சரௌண்டிங்கை சுற்றி உள்ளது. வாட் இஸ் இட், வாட் இஸ் தட், தட் மீன்ஸ் டிஸ்டன்ஸாக உள்ளது, நம்மளை தாண்டி உள்ளது, டிஸ்டன்ஸாக உள்ளது. நெக்ஸ்ட்டு வாட் இஸ் திஸ், நம்ம பக்கத்தில் உள்ளது. Okay, first one, what is it? Question, what is it? Nearby, நம்மளை சுற்றி உள்ளது, நம்ம பக்கத்திலே உள்ளது. ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன், அதே மாதிரி what is this? இதுவும் நியர்பை, நமக்கு பக்கத்தில் உள்ளது. நம்மளை பக்கத்தில் உள்ளது, நம்ம பக்கத்தில், நம்ம சரௌண்டிங், நம்மளை சுற்றி உள்ளதுக்கெல்லாம். ஓகேவா? தேர்ட் ஒன், வாட் இஸ் தட்? வாட் இஸ் தட்? டிஸ்டன்ஸ், நம்மளை தாண்டி. ஓகேவா? நம்மளை தாண்டி, தூரமாக, நம்மளை விட்டு டிஸ்டன்ஸாக உள்ளதெல்லாம் வாட் இஸ் தட். மேம தாண்டி அங்கே இருக்கிறது. திஸ் இஸ், தட் இஸ் எ கேலண்டர் அப்படி சொல்கிறது. தட் இஸ் எ விண்டோ. ஓகே, நம்மளை தாண்டி இருக்கிறதெல்லாம் தட்டு, டிஸ்டன்ஸ், நம்மளை தாண்டி உள்ளது. டிஸ்டன்ஸ் ஃபர்ஸ்ட்டு. வாட் இஸ் இட்? லிசன் ஆல் ஆஃப் யூ, வாட் ஸ்பெல்லிங் டபிள்யூ ஹச் ஏ டி, வாட் இஸ் I, yes, is, I, T, it, okay, va? What is it? What spelling? W, H, A, T, what spelling? Next one, what is this? What is this? This is spelling T, H, I, S. இதுவும் நமக்கு பக்கத்தில் உள்ளதெல்லாம் question கேட்குறது. Next one, what is that? That means நம்மளை தாண்டி, டிஸ்டன்ஸ், டி ஹச் ஏ டி, தட். ஓகேவா? ஸோ வாட் இஸ் திஸ்? வாட் இஸ் திஸ்? திஸ் இஸ் எ டஸ்டர். வாட் இஸ் இட்? ரெண்டுமே ஒரே மீனிங் தான். வாட் இஸ் இட்? இட் இஸ் எ டஸ்டர். வாட் இஸ் திஸ்? திஸ் இஸ் எ டஸ்டர். வாட் இஸ் இட்? திஸ் இஸ் எ டஸ்டர். தென் distance அல்லது what is that? That is a window. Okay, that is a window. அந்த பக்கம் உள்ளது, நம்மளை நம்மள்கிட்டேருந்து நகர்ந்துருச்சு, நகர்ந்ததை ஒன்று நம்ம சொல்கிறது that. Okay, then take a course book, page number 13, first one, listen, what is it? Use your index finger. Okay, this is your index finger. What is it? It is a box. Okay, this image is box.
So it is a box. Okay, va? Then what is it? It is a flower. It is a flower. Next one, what is it? It is a hen. This image is hen. So it is a hen. Then next one, what is it? It is a fan. What is it? It is a fan. What is this? This is a window. Then next one, what is this? This is a pot. What is it? This is a pot. Okay? Then next one, what is it? It is a doll. Okay? So edukavadu namma oru question kekkumbodhu is it or this idha use pananum. Okay va? What is your name? What is your name? Abdin kekkumbodhu unnoda per enna pa abdin kekkrangala. So appa eppadi solluvinga? My name is enoda name. My name is start pandroma. Okay, so ma'am question ketena what is it abdin kekkumbodhu answer eppadi start pannanum? It is a. Answer eppadi start pannanum? It is a. Next, what is this? Last la enna mudiyudhu? This. Your answer, start with your answer. This is a. Last la endu ma'am question kekkumbodhu enga finish pandren paakkanum end la enna word solrano andha word nee front la pottu eppadi neenga front la pottu eppadi start pananum. Okay va? This is a. This is a. It is a. Okay, adhe mari dhaan thattum. Ippo in the part now outside of the classroom la inde vella vechiten vechittu what is that? Okay, what is that? That is a pot. That is a pot. Finish pannumbodhu enga irukke? What is that? Nama start pannumbodhu as it, that is a pot. Okay, next one, turn page number 14. Page number 14. What is it? It is a book. What is this? This is a book. It is a table. What is it? It is a table. What is it? It is a bell. It is a train. It is a pen. Okay? Then this. What is this? This is a chair. Okay, all of you say with your answer. This is a, start with this. This is a chair. Question, what is this? Question kekkumbodhu eppadi kepanga? What is this? Idhu enna? Nama nearby la irukku. Idhu enna? So what is this? Start with your answer. This is a table. This is a table. This is a duster. This is a chalk. Okay, then nammala vittu outside la irukkaralla that. What is that? That is a wall. That is a wall. That is a wall clock. That is a wall clock. That is a light. That is a window. That is a door. Nammala vittu distance. Ellame distance la irukku. That is a cupboard. Ellame nammala vittu distance a irukku. Namma surrounding nammala chutti eduvum illa. Idu ellame. Okay? So nammala taandi ulladhu ellame enna? That. Answer start pannumbodhu that is a window, that is a wall. Okay, then page number 15. Okay, this is a chair. What is this? This is a chair. What is this? This is a camel. What is this? This is a girl. Abdin kuttirukanga idha yen this is a girl nu kuttirukanga abdina girl ngravanga vandu image la irukranga. Okay, ore edathila namma பிக்சர் பார்க்குறோம் இவங்கள வந்து பிக்சரில் பார்க்கும்போது அப்படி தான் சொல்லணும். திஸ் இஸ் எ கேர்ள் அப்படின்னு சொல்லணும். அதே இப்போது இங்கே ஒரு கேர்ள் வந்து இங்கே இங்கே பக்கத்துலேயே மேம்க்கு பக்கத்துலேயே நிற்கிறாங்க அப்படின்னா வாட் இஸ் திஸ் அப்படின்னு கேட்கும்போது
ஷீ இஸ் எ கேர்ள் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா அவங்க நம்ம பக்கத்திலே இருக்கிறாங்க. ஷீ இஸ் எ கேர்ள், நம்மளை தாண்டி இருந்தாலும் தட் இஸ் எ கேர்ள் அப்படி சொல்லணும். ஓகேவா? நம்மளை விட்டு கொஞ்சம் தூரம் தள்ளி இருந்தாலும் தட் இஸ் எ கேர்ள், நம்ம பக்கத்தில் இருக்கும்போது திஸ் இஸ் எ கேர்ள் அப்படின்னு, நம்ம பக்கத்தில் இருக்கும்போது ஷீ இஸ் எ கேர்ள், நம்ம பக்கத்தில் இருக்கும்போது ஷீ இஸ் எ கேர்ள், நம்மளை தாண்டி இருக்கும்போது தட் இஸ் எ கேர்ள். அதே அவங்க புக்கில் இமேஜில் பேஸ் இமேஜ் பிக்சரில் கொடுத்துருக்காங்க. எப்படி கொடுத்துருக்காங்க? பிக்சரில் கொடுத்துருக்கிறதுனால திஸ் இஸ் எ கேர்ள். ஓகேவா? பிக்சரில் கேர்ளு பாயோ கொடுத்துருந்தாங்கன்னா திஸ் இஸ் எ கேர்ள் ஆர் திஸ் இஸ் எ பாய் அப்படி சொல்லணும். திஸ் இஸ் எ உமன், திஸ் இஸ் எ விமன் மென் அப்படி சொல்லணும். நம்ம பக்கத்திலே இருக்கிறாங்க அப்படின்னா ஷீ இஸ் எ கேர்ள். மேம் பக்கத்திலே ஒரு கேர்ள், ஒரு ஸ்டூடெண்ட் இருக்கிறாங்கன்னா ஷீ இஸ் எ கேர்ள். ஷீ இஸ் எ பாய், ஹீ இஸ் எ பாய், ஷீ இஸ் எ கேர்ள். தென் நம்மளை தாண்டி இருக்கும்போது ஷீ இஸ் எ கேர்ள் ஆர் ஹீ இஸ் எ பாய். ஓகேவா? கொஸ்டின் டேக் கொஸ்டின் பண்ணி ஆன்சர், வாட் இஸ் யுவர் நேம், வாட் இஸ் யுவர் மம்மி நேம், வாட் இஸ் யுவர் ஃபாதர் நேம், வாட் இஸ் யுவர் சிஸ்டர் நேம். ஸோ வாட்ங்கிறது என்னது? கொஸ்டின், என்ன, உங்கள் அப்பா பேர் என்ன, உங்கள் அம்மா பேர் என்ன, உன் பேர் என்ன, என்னன்னு கேட்குற கொஸ்டின் டேக். கொஸ்டின் டேக், கொஸ்டின்க்கு நம்ம யூஸ் பண்ணுற ஒரு வேர்டு தான் வாட். ஓகேவா? வாட் ஸ்பெல்லிங் என்னன்னு பார்க்கலாமா? இப்போ வாட், WHAT, வாட், இது கேபிட்டல் லெட்டர், ஸ்மால் லெட்டர், WHAT, வாட். தென் நெக்ஸ்ட் ஒன், திஸ், TH IS, திஸ், TH IS, திஸ், தட், TH AT, தட், TH AT, தட், IS, இஸ், IS, இஸ், IT, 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 IT. ஓகே, ஒன் மோர் டைம் ஸ்பெல்லிங் ஃபார் வாட், WHAT, வாட், THIS, திஸ், THAT, தட், IS, இஸ், IT, IT. ஓகே, தென் அகெயின் ஒன் மோர் டைம், ஹவு மெனி ஆல்ஃபாபெட்ஸ் லெட்டர்ஸ் இன் யுவர் இங்கிலீஷ்? 26 ஆல்ஃபாபெட்ஸ். ஓகே, 26 ஆல்ஃபாபெட்ஸ். தென் நெக்ஸ்ட் ஸ்பெல்லிங் ஃபார் வாட், திஸ், தட், இஸ், இட். ஓகேவா? தென் நெக்ஸ்ட் வாட் இஸ் இட், வாட் இஸ் திஸ், வாட் இஸ் தட், அதெல்லாம் இப்போ பார்த்தோம். ஓகேவா? வாட் இஸ் திஸ்னா என்னன்னு பார்த்தோம், வாட் இஸ் தட்னா என்னன்னு பார்த்தோம், வாட் இஸ் இட் அப்படின்னா என்னன்னு பார்த்தோம். அதுக்கு நிறைய எக்ஸாம்பிள்ஸு நம்ம புக்கில் பேஜ் நம்பர் 13, 14, 15, 3 பேஜஸ்லேயும் கொடுத்துருக்காங்க. இஸ் இட், தட். ஓகேவா? தட் இப்போ பார்க்கலாம். பேஜ் நம்பர் 18, 18, 18. பேஜ் நம்பர் 15, 15 ஃபினிஷ். தென் 16, 16 வந்து திஸ், திஸ் இஸ் எ கவ், வாட் இஸ் திஸ், திஸ் இஸ் எ கவ். ஓகேவா? தென் பேஜ் நம்பர் 17, அதில் தட்டு, தட்டு கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், இமேஜில் வந்து ஒரு பாய் வந்து சொல்கிறார், வாட் இஸ் தட், தூரமாக அப்படி அவர் சத்தம் போட்டு கேட்குற மாதிரி இருக்குது. வாட் இஸ் தட் இமேஜ்லேயே அப்படி தான் கொடுத்துருக்காங்க. அந்த அங்கே அவரை தாண்டி கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்க? ஹவுஸ் இமேஜ் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ அவர் கேட்குறாரு, வாட் இஸ் தட் அப்படின்னு கேட்கும்போது ஆன்சர், தட் இஸ் எ ஹவுஸ். ஆன்சர் எப்படி ரீட் பண்ணணும்? தட் இஸ் எ ஹவுஸ். நெக்ஸ்ட் ஒன், வாட் இஸ் தட், ஸ்கையை பார்த்து அவர் கேட்டிருக்கார், வாட் இஸ் தட், தட் இஸ் எ ரெயின்போ. ரெயின்போ பார்த்துருக்காங்க, அதனால் தட் இஸ் எ ரெயின்போ. நெக்ஸ்ட்டு வாட் இஸ் தட், இதெல்லாமே அவரை தாண்டி டிஸ்டன்ஸாக உள்ள ஒரு திங்ஸையோ ஒரு பொருளையோ ஒரு இமேஜையோ நம்ம பார்த்து சொல்லும்போது, நம்மளை விட்டு கொஞ்சம் தூரம், டிஸ்டன்ஸ் மீன்ஸ் நம்மளை விட்டு கொஞ்சம் தூரத்தில் இருக்கிறது. ஓகே,
This is a baby. This is a baby. What is that? That is a girl. Okay? All of you understand? Turn next page. 1818. Okay? The boy சொல்றார் பாருங்க. What is that? That. அவரை தாண்டி உள்ள distanceல உள்ளது. What is that? This is a jacket. Jacket means பனி காலத்துலலாம் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா காஷ்மீர் இதிலெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. ஓகேவா? அது ஜாக்கெட். வாட் இஸ் தட்? இந்த இமேஜில் என்ன கொடுத்துருக்காங்க? ஜீப்ரா. ஸோ தட் இஸ் எ ஜீப்ரா. தட் இஸ் எ ஜீப்ரா. நெக்ஸ்ட் ஒன், வாட் இஸ் தட்? மேங்கோ. ஸோ தட் இஸ் எ மேங்கோ. தட் இஸ் எ மேங்கோ. நெக்ஸ்ட் ஒன், வாட் இஸ் தட்? தட் இஸ் எ வேன். வேன் எப்போவுமே அவரை தாண்டி இருந்திருக்கு. ஸோ தட் இஸ் எ வேன். ஓகே, ஒன் மோர் டைம் ரீட் யுவர் நியூர் புக். டேர்ன் பேஜ் நம்பர் 13. பேஜ் நம்பர் 13. பேஜ் நம்பர் 13. வாட் இஸ் இட்? வாட் இஸ் இட்? இதில் இருக்கிறதெல்லாம் என்னது? ஓகே, இட் இஸ் எ பாக்ஸ், இட் இஸ் எ ஃப்ளார், இட் இஸ் எ ஹென், இட் இஸ் எ ஃபேன், இட் இஸ் எ டால். தென் பேஜ் நம்பர் 14. வாட் இஸ் இட்? இட் இஸ் எ புக், இட் இஸ் எ டேபிள். வாட் இஸ் இட்? இட் இஸ் எ பெல். வாட் இஸ் இட்? இட் இஸ் எ பென்சில். வாட் இஸ் இட்? இட் இஸ் எ ட்ரெயின். ஓகே, நெக்ஸ்ட் ஒன், திஸ். வாட் இஸ் திஸ்? வாட் இஸ் திஸ்? திஸ் இஸ் எ டேபிள். What is this? This is a duster. What is this? This is a diary. Next one, what is this? This is a camel. This is a bottle. This is a girl. ஏன் கேர்ள்னு நம்ம இவங்கள சொல்கிறோம்? இவங்க பிக்சர் இமேஜில் இருக்கிறாங்க, இமேஜாக இருக்கிறாங்க. ஸோ அவங்கள திஸ் இஸ் எ கேர்ள்னு தான் சொல்லணும். ஸோ நம்ம பக்கத்தில் இருந்தாங்கன்னா ஷீஷ் எ கேர்ள். நம்ம பக்கத்துலேயே இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து ஷீஷ் எ கேர்ள். நம்மளை தாண்டி அந்த பக்கம் இருக்கிறாங்கன்னா தட் இஸ் எ கேர்ள். ஓகே, அதே நம்ம பக்கத்தில் இருக்கிறாங்க, ஒரு பாய் நம்ம பக்கத்தில் இருக்கிறாங்க அப்படின்னா ஹீஸ் எ ஹீ, ஹீஸ் எ பாய். நம்மளை தாண்டி இருக்கிறாங்க அப்படின்னா தட், தட் இஸ் எ பாய். அதே பிக்சர் இமேஜில் கேர்ளையோ பாயோ கொடுத்துருந்தாங்க அப்படின்னா பிக்சர் இமேஜ், இமேஜில் கொடுத்துருக்காங்கன்னா திஸ் இஸ் எ கேர்ள், திஸ் இஸ் எ பாய், திஸ் இஸ் எ மேன், திஸ் இஸ் எ உமன் அப்படி சொல்லணும். ஓகேவா? திஸ் இஸ் எ பென்சில், திஸ் இஸ் எ டக்கு. ஓகே, தென் டேர்ன் பேஜ் நம்பர் 16. திஸ், திஸ் இஸ் எ பென். வாட் இஸ் த பிக்சர்? பென். திஸ் இஸ் எ பென். திஸ் இஸ் எ கவ். திஸ் இஸ் எ பைக். திஸ் இஸ் எ நட்டு. நட்டு மீன்ஸ் நம்ம சாப்பிட்ற பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு. ஓகேவா? ஸோ நட்டு. நெக்ஸ்ட் ஒன், கோட். திஸ் இஸ் எ கோட். நெக்ஸ்ட் ஒன், திஸ் இஸ் எ உமன். ஓகேவா? இஸ் இட் ஃபினிஷ்டு. நெக்ஸ்ட் ஒன், தட்டு. தட்டு. ஓகே, தட் மீன்ஸ் நம்மளை தாண்டி டிஸ்டன்ஸில் உள்ளது. ஓகே, வாட் இஸ் தட்? தட் இஸ் எ ஹவுஸ். வாட் இஸ் தட்? தட் இஸ் எ ஹவுஸ். அந்த பாய் வந்து கேட்குறாரு, இமேஜில் ஹவுஸ் கொடுத்துருக்காங்க. பாய் கொஸ்டின் கேட்குறாரு, வாட் இஸ் தட்னு கொஸ்டின் கேட்குறாரு. அங்கே இமேஜை என்ன கொடுத்துட்டாங்க? ஹவுஸ் கொடுத்துட்டாங்க. ஸோ தட் இஸ் எ ஹவுஸ். நெக்ஸ்ட் ஒன், வாட் இஸ் தட்? தட் இஸ் எ ரெயின்போ. தட் இஸ் எ ரெயின்போ. நெக்ஸ்ட் ஒன், வாட் இஸ் தட்? தட் இஸ் எ பேபி. தட் இஸ் எ பேபி. வாட் இஸ் தட்? தட் இஸ் எ கேட். தட் இஸ் எ கேட். டேர்ன் நெக்ஸ்ட் பேஜ் 1818. தட். வாட் இஸ் தட்? தட் இஸ் எ ஜாக்கெட். What is that? That is a zebra. That is a mango. That is a van. Okay? Then one more time. So what spelling? W-H-A-T. What? This spelling?
THIS this, that spelling THAT that, IS is IT it. நம்ம பக்கத்தில் நியர்பை, நியரில் இருக்கிற நம்மளை சுற்றி நம்ம சரௌண்டிங்கில் பக்கத்தில் உள்ளது எல்லா திங்ஸுக்கும் வாட் இஸ் தட், வாட் இஸ் யுவர் நேம், வாட் இஸ் யுவர் ஃபாதர் நேம், இப்படி சொல்கிறது எல்லாமே நம்ம நியர்பையில் உள்ளதெல்லாம். நம்மளை தாண்டி நம்மளை டிஸ்டன்ஸில் உள்ளதெல்லாம் வாட் இஸ் தட் அப்படி சொல்லணும். ஓகேவா? ஆல் ஆஃப் யூ அண்டர்ஸ்டாண்டா? ஸோ ரைட் ஃபைவ் டைம் ஃபார் இன் யுவர் ஃப்ரீ டைம் வாட் ஸ்பெல்லிங், what spelling, this spelling, that spelling is it. Okay, five times, right? Five times for these words. Okay, right? Five times in your rough note. What spelling, this spelling, that spelling is it. Okay, then write two times for capital ABCD and small letter ABCD. Okay, how many alphabets in your English letters? 26 alphabets. Okay, hope all of you understand. I will meet in the next session. Having a healthy and positive mindset every day. Take care. Bye.